ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு செல்வாஸ் குடில். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அது என்னென்னா, எல்லாருக்கும் அடிக்கடி பிடிக்கக்கூடிய சளி சம்மந்தமானதான். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். துளசி, ஓமவல்லி, 2 வெத்தலை, மிளகு, பனங்கல்கண்டு. இந்த இருக்கிற பொருளை, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி இதுக்கு தேவையான ஒரு சளிக்கு ரொம்ப உடனடி தீர்வான ஒரு கஷாயம் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். பனங்கல்கண்டு சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இனிப்பாக இருக்கும், குடிச்சிருவாங்க. அதுக்காக பனங்கல்கண்டு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகை நல்லா இடிச்சுக்கலாம். உரலில் போட்டு நான் தட்டி எடுத்துக்கிறேன். குழந்தைங்கள சும்மா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகாமல் இந்த மாதிரி கஷாயம் அடிக்கடி சளி பிடிக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. தொடர்ந்து ஒரு 3 நாள் விடிய காலையில் தூங்கி எழுந்து வெறும் வயிற்றில் இந்த கஷாயம் கொடுத்தீங்கன்னா சளி எல்லாம் கிளியர் ஆகிடும். தொடர்ந்து ஆனால் 3 நாள் வெறும் வயிற்றில் கொடுங்க. நான் என்னோடய குழந்தைக்கு இதுதான் ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு கிளியர் ஆகிடும். இப்போ நம்ம 1 டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா 1 டம்ளர் தண்ணியை கொதிக்க வைங்க. இப்போ கொதிக்க வச்ச தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதுலேயே நாம் எடுத்துக்கிட்ட துளசி, ஓமவல்லி, வெத்தலை எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அது கூடவே இடித்து வச்ச மிளகையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா லாஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கும் மிளகு போடுறதுனால, அதனால் நான் பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்றேன். நம்ம தொண்டையில் சின்ன தொற்று இருக்கும், அதனால் கொஞ்சமாக லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா தண்ணியில் நல்லா கொதிக்குது பாருங்கள். அதோட சாறு எல்லாம் தண்ணியில் எப்படி இறங்கி கலர் சேஞ்ச் ஆகுது உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். அந்த 1 டம்ளர் தண்ணி 1/4 கிளாஸ் வர அளவுக்கு வற்றட்டும். அது வரைக்கும் தண்ணி நல்லா வற்றிட்டுருக்கும். நல்லா மூடி போட்டு மூடிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு சும்மா ஹாஸ்பிட்டல் போய் இங்கிலீஷ் மெடிசன் இதெல்லாம் கொடுக்குறதுக்கு இதை வீட்டிலையே நீங்கள் செஞ்சு 3 நாள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சளி காணா போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி நல்லா வற்றிடுச்சு. இந்த தண்ணி இப்போ நம்ம எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணி மட்டும்தான் இப்போ நம்ம குடிக்க போகிறோம். உங்கள் குழந்தைங்களுக்கு எத்தனை ஏஜ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவு கொடுக்கலாம். பிறந்த குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். பிறந்த குழந்தைங்க கொஞ்சம் ஒரு 2-3 மந்த்ஸ் தான் ஆகுது அப்படின்னா 1 ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் இது மாதிரி கொடுங்க. இல்லை 1 வயசு 2 வயசு குழந்தைன்னா கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் இது மாதிரி கொடுக்கலாம். இப்போ நான் 1/2 டம்ளர் எடுத்துட்டேன் பாருங்கள். 1 டம்ளர் தண்ணியில் 1/2 டம்ளர் எனக்கு கிடச்சிருக்கு. இன்னும் கூட நம்ம நல்லா வற்ற விடலாம். இதை தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு குடித்தா சளி காணா போயிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.